வணக்கம், TechApps Tamil YouTube சேனலுக்கு உங்களை அன்புன்னு வரவேற்கிறேன். இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Redmi Note 11. ஸோ Redmi Note 11 ஸ்மார்ட் ஃபோன் இப்போ நம்ம கையில் இருக்குது. ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோனை இன்னைக்கு அன்பாக்ஸ் பண்ணி ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் அன்பாக்சிங் பார்த்துருங்க, அதுக்கப்புறமா நம்ம ஃபுல் ரிவ்யூவை பார்க்கலாம். ஸோ காய்ஸ், அன்பாக்சிங் பார்த்துருப்பீங்க. அண்ட் இப்போ நம்ம ரிவ்யூக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா Redmi Note 11 நம்ம கையில் இருக்குது. இதை பூட் அப் பண்ணி நான் ஆக்சுவலாக யூஸ் பண்ணி பார்த்துட்டேன். அண்ட் இந்த ஸ்மார்ட் ஃபோனை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் டிசைன் அண்ட் பில்ட் குவாலிட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணேன் வழக்கம் போல். ஸோ டிசைன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஸ்மார்ட் ஃபோன் டிசைன் உண்மையிலே செம்ம சூப்பராக இருக்குங்க. எனக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. மெயினாக இதோட பின் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மேட்டி ஃபினிஷில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் கையில் பிரிக்கும் போது ரொம்பவே நல்லா இருக்குது. அட் சேம் டைம் ஸ்க்ராச்சஸ், ஸ்மட்ஜஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு பெருசாக இங்கே நடக்காது. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பில்ட் தான், அது ஒரு விஷயம் இருக்கு. பட் இருந்தாலுமே நீங்க டிசைன் அப்படின்னு பார்க்கும்போது அந்த எட்ஜஸ், சைடில் இருக்கக்கூடிய கர்வ்ஸ், இது எல்லாமே செம்மையா டிசைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்ச் ஹோல் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. இதுவுமே உங்களுக்கு ஃப்ரண்ட்ல பார்க்கறதுக்கு ரொம்பவே லுக் நல்லா இருக்கு. அண்ட் ஓவரால் இந்த ஸ்மார்ட் போன் டிசைனை பத்தி சொல்லணும் அப்படின்னா ஒரு நல்ல டிசைன் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 3 கலர் இதில் உங்களுக்கு கிடைக்குது. நான் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர். ஸோ இந்த கலர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா லைட் இருக்கக்கூடிய இடத்துல பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா பிரைட்டாக இருக்கும். லைட் கம்மியாக இருக்கிற இடத்துல பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் டார்க்காக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. செம சூப்பரா இருக்கு. அண்ட் இந்த ஸ்மார்ட் போன் வெயிட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 179 கிராம்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த ஸ்மார்ட் போன் திக்னஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா 8.09 மில்லிமீட்டர் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. கையில பிடிக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. திக்னஸ் ரொம்ப கம்மியா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அந்த கேமரா பம்புமே பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ அதனால நீங்க சர்ஃபேஸ்ல வச்சு ஒர்க் பண்ணும்போது நல்லா இருக்கு. கையில பிடிச்சு ஹோல்ட் பண்றதுக்கு ஓவரால் ஸ்மார்ட் போன் செம சூப்பரா இருக்கு. அண்ட் இது மட்டும் இல்லாம இதுல பாத்தீங்கன்னா IP53 ரேட்டிங்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ லைட்டா போன்ல இருந்து தண்ணி ஸ்ப்ரெட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ கேஸ் இப்போ நெக்ஸ்ட் இந்த ஸ்மார்ட் போனுடைய டிஸ்பிளே அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்மார்ட் போன்ல 6.43 இன்ச்சுக்கான ஒரு AMOLED டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. AMOLED டிஸ்பிளே மட்டும் கொடுத்தது இல்லாம ஃபுல் HD ரெசல்யூஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபுல் HD ரெசல்யூஷன்ல மட்டும் கொடுத்தது இல்லாம 90 ஹெர்ட்ஸுக்கான ரெஃப்ரெஷ் ரேட் கொடுத்துருக்காங்க. 90 ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட் மட்டும் கொடுத்தது இல்லாம 180 ஹெர்ட்ஸுக்கான டச் சாம்பிள் ரேட் கொடுத்துருக்காங்க. இப்படியே சொல்லிட்டே போலாங்க. ஏன்னா டிஸ்பிளேல எல்லாத்தையுமே கிட்டத்தட்ட கொடுத்துட்டாங்க. இந்த டிஸ்பிளே எனக்கு யூஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா என்னமோ ஒரு 30,000 40,000 ருபீஸ்ல இருக்கக்கூடிய ஒரு
ஸ்மார்ட் ஃபோனை யூஸ் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கண்டிப்பாக கிடச்சிது. ஸோ டிஸ்பிளே பொறுத்த வரைக்கும் வேறு லெவல் பண்ணியிருக்காங்க. வேறு என்னென்ன டிஸ்பிளேல இருக்குங்கிறத ஃபுல்லாக நான் சொல்லி முடிச்சிடுறேன். DCI P3 கேமிட் உங்களுக்கு இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ கலர் பார்த்தீங்கன்னா செம்ம அக்யூரேட்டாக இருக்கும். 13,500 ரூபாய்க்கு உங்களுக்கு DCI P3 எல்லாம் ரொம்பவே அதிகம் தாங்க. அண்ட் இது இல்லாமல் இந்த டிஸ்பிளேயோடைய பிரைட்னஸ் நிட்ஸ் பார்த்தீங்கன்னா 700 நிட்ஸ் கொடுத்துருக்காங்க. பீக் பிரைட்னஸ் பார்த்தீங்கன்னா 1000 நிட்ஸ் வரைக்கும் போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அவுட்டோரில் யூஸ் பண்ணுறதுக்கு செம்ம பிரைட்டாக இருக்குது, இண்டோரில் பார்க்குறதுக்கு எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. கலர் ரொம்ப அக்யூரேட்டாக இருக்குது. அண்ட் டிஸ்பிளே பார்க்குறதுக்கு செம்ம ஷார்ப்பாக இருக்குங்க. ஓவரால் இது டிஸ்பிளே பற்றி பேசணும் அப்படின்னா நான் ஃபுல் பாயிண்ட்ஸ் கொடுத்துருவேன். ஏன்னா டிஸ்பிளே வைஸ் இந்த 13,500க்கு அவங்க எல்லாத்தையுமே கொடுத்துட்டாங்க. அதுக்கு மேலேயே உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட 30,000 ரூபாய் ஸ்மார்ட் ஃபோனில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு டிஸ்பிளே வைஸ் இந்த 13,500 ரூபாய் ஸ்மார்ட் ஃபோன்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ Redmi Note 11 டிஸ்பிளே வைஸ் செம சூப்பராக இருக்குது. நான் ஃபுல் பாயிண்ட்ஸ் கொடுப்பேன், அதுக்கு மேலேயே கூட கொடுப்பேன், அந்த அளவுக்கு இருக்குது டிஸ்பிளே. அண்ட் இது இல்லாமல் இந்த ஸ்மார்ட் ஃபோனில் உங்களுக்கு இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் கிடையாது. அது நான் ஒரு சின்ன மைனஸாக பார்க்குறேன். பட் இருந்தாலுமே இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு நம்ம அதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. பட் அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா ரெட்மியில் நம்மளுக்கு சைட் மவுண்டட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் கொடுத்துருக்காங்க. ஸோ சைட் மவுண்டட் ரொம்பவே ஃபாஸ்ட்டாக ஒர்க் ஆகுது. ஸோ அதனால் எந்த பிரச்சனையுமே இல்லை. பிளேஸ்மெண்ட்டும் ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க. உங்களோட கை எவ்வளோ பெருசாக இருந்தாலுமே கரெக்டாக நீங்கள் அந்த இடத்துல வச்சு அன்லாக் பண்ணிக்க முடியும். ஸோ அந்த அளவில் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனர் ரொம்பவே நல்லா இருக்கு. அண்ட் கேஸ் இப்போ இது இல்லாமல் இந்த ஸ்மார்ட் ஃபோன்லேயே ஸ்பீக்கர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ பொதுவாக ரெட்மியில் பார்த்தீங்கன்னா 2 டூயல் ஸ்பீக்கர் சிஸ்டம் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. கீழே ஒரு ஸ்பீக்கர், மேலே ஒரு ஸ்பீக்கர், அதாவது ஒரு சரௌண்ட் சவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு கொண்டு வரதுக்காக அந்த மாதிரி 2 ஸ்பீக்கர் பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்பீக்கருடைய அவுட்புட் எப்படி இருக்குது, குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நீங்களே சொல்லுங்கள். ஜஸ்ட் ஒரு ஆடியோ சாம்பிள் கேட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ கேஸ் இப்போ நெக்ஸ்ட் இந்த ஸ்மார்ட் ஃபோனுடைய பேட்டரி எப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 5000 mAhக்கான ஒரு பெரிய பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டரி பேக்கப் அப்படிங்கிறது எனக்கு ஒரு 2 to 3 days வருது. சார்ஜ் பண்ணாமலே நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். ஓரளவுக்கு ஹெவியான யூசேஜாக இருந்தால் கூட 2 நாள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். மெயினாக இது ஏன் இந்த அளவுக்கு பேட்டரி நல்லா நிற்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 காரணம் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இதில் யூஸ் பண்ணிக்கக்கூடிய டிஸ்பிளே AMOLED டிஸ்பிளே, அது நல்லாவே உங்களுக்கு பவரை சேவ் பண்ணி கொடுக்கும். அண்ட் ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா இதில் யூஸ் பண்ணிக்கக்கூடிய ப்ராசஸர், இதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஸ்னாப்டிராகன் ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா 6 nm ஒரு ப்ராசஸர். ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவரை நல்லா சேவ் பண்ணி கொடுக்கறதுனால பேட்டரி லைஃப் செம்ம சூப்பராக இருக்குங்க. இந்த ஸ்மார்ட் ஃபோனில் பேட்டரி லைஃப்மே அட்டகாசமாக இருக்குது, பிரச்சனை எதுவும் இல்லை. அண்ட் இது இல்லாமல் இந்த செக்மெண்ட்டுக்கு, அதாவது 13,500 rupeesக்கு 33 வாட்டுக்கான ஃபாஸ்ட் சார்ஜர் நம்மளுக்கு பாக்ஸ்லேயே இன்க்ளூட் பண்ணுறாங்க. ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இந்த செக்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்ல விஷயம். 33 வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருக்குது. நீங்கள் ரொம்ப சீக்கிரமாக இந்த ஃபோனை வந்து சார்ஜ் பண்ணிக்க முடியும். அட் த சேம் டைம் உங்களுக்கு பேட்டரி பேக்கப்பும் ரொம்பவே நல்லா இருக்குது. ஸோ ஓவரால் பேட்டரி பொறுத்த வரைக்குமே ஃபுல் பாயிண்ட்ஸ் நம்ம கொடுக்கலாம். செம சூப்பராக இருக்குது. அண்ட் கேஸ் இப்போ நெக்ஸ்ட் நம்ம அப்படியே ப்ராசஸர் அப்படின்னு வந்துட்டோம்னா இந்த ஸ்மார்ட் ஃபோனில் Redmi Note 11ல நம்மளுக்கு Snapdragon 680 அப்படிங்கிற ஒரு சிப் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா ஒரு 4G ப்ராசஸர் தான், இது 5G கிடையாது. பட் 4G சிப்பாக இருந்தாலுமே இது ஒரு 6 nm ப்ராசஸர். இந்த 6 nm என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் வந்து கம்மியாக தான் இது எடுக்கும், இந்த Snapdragon 860 அப்படிங்கிற ப்ராசஸர். ஸோ அதனால் பேட்டரி லைஃப் உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பட் பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் இது எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கேமர்ஸுக்கு கண்டிப்பாக இது ஏற்ற ஸ்மார்ட் ஃபோன் கிடையாது, நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஏன்னா கேமிங்க்கு இது அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்லாம் நான் கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஸோ கேமர்ஸ் யாராச்சும் இருக்கீங்க அப்படின்னா LCD டிஸ்பிளேயோட இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் இதை விட நல்ல ஸ்மார்ட் ஃபோன்ஸ் எல்லாமே உங்களுக்கு இருக்குது. அண்ட் நார்மல் யூஸருக்கு லைக் நீங்கள் வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுவீங்க, ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுவீங்க, ட்விட்டர் யூஸ் பண்ணுவீங்க, இந்த மாதிரி யூசேஜுக்கு எல்லாமே இந்த ஸ்மார்ட் ஃபோன் ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த மாதிரி யூசேஜ் மட்டும் இல்லாமல் நீங்கள் கேமிங் ஆஃப்கோர்ஸ் பண்ண முடியும், சின்ன சின்ன கேம் பண்ண முடியும். ப்ளஸ் இல்லாமல் COD அந்த மாதிரி கேம்ஸ் கூட நீங்கள் விளாட்லாம். பட் அதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். மற்றபடி கேமுமே நீங்கள் இதில் ப்ளே பண்ணலாம். ஓரளவுக்கு பவர்ஃபுல்லான ப்ராசஸர் தான் இது. அண்ட் இந்த ப்ராசஸருடைய
கீக் பெஞ்ச் அண்ட் 2 இது எல்லாமே நான் டெஸ்ட் பண்ணியிருந்தேன். அதை ஜஸ்ட் நீங்கள் பாருங்கள், பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஸ்கோர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா தான் வந்திருக்கு. ஸோ இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு இந்த பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது டீசெண்டாக இருக்குது, ஓகேவா இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக என்னால் சொல்ல முடியாது. ஸோ ரொம்ப அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணிடாதீங்க பெர்ஃபார்மன்ஸ் பொறுத்த வரைக்கும். அண்ட் ஓகே கேஸ், இப்போ நெக்ஸ்ட்டு கேமராஸ். ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோனுடைய கேமரா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 50 மெகா பிக்சலுக்கான கேமரா கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க. உண்மையிலே இமேஜ் குவாலிட்டி எப்படி இருக்குது என்ன இருக்குங்கிறது எல்லாமே நீங்களே பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் ஃபோனில் நம்மளுக்கு 4 கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பிரைமரி கேமரா அப்படிங்கிறது ஒரு வைட் ஆங்கிள் லென்ஸ். அண்ட் இது பார்த்தீங்கன்னா 50 மெகா பிக்சலுக்கான லென்ஸ். இதில் எடுத்த ஒரு சில இமேஜ் சாம்பிள் நீங்களே பாருங்கள். நல்ல லைட்டிங் கண்டிஷனில் உண்மையிலே செம்மையாக தான் இருக்குது. பட் உள்ள இண்டோரில் வந்து நீங்கள் ஒரு சில ஃபோட்டோஸ் எல்லாமே எடுக்கும்போது அந்த அளவுக்கு கிளாரிட்டி இல்லை. அஃப்கோர்ஸ் இந்த செக்மெண்ட்டுக்கு இந்த ப்ரைஸுக்கு நீங்கள் கொடுக்குற விலைக்கு நம்ம ரொம்பலாம் எதிர்பார்க்க முடியாது கேமரா சைடில். பட் இருந்தாலுமே ரெட்மி இந்த இடத்துல ஓரளவுக்கு ஓகேவா தான் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது கேமரா அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. ஸோ 50 மெகா பிக்சல் அப்படின்னு ரெட்மி சொல்கிறதுனால கேமரா குவாலிட்டி வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு நினச்சிடாதீங்க. டீசெண்டாக இருக்குது, ஓகேவா இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். அண்ட் இப்போ நெக்ஸ்ட் அப்படியே அல்ட்ரா வைட் ஆங்கிள் லென்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது 8 மெகா பிக்சலுக்கான லென்ஸ். அண்ட் இந்த லென்ஸில் இருந்து கிடைக்கக்கூடிய இமேஜ் குவாலிட்டியும் உங்களுக்கு நல்ல லைட்டிங் கண்டிஷனாக நல்லா இருக்குது. நீங்கள் இண்டோரில் எடுக்கும்போது ரொம்ப நாய்ஸ் இருக்குது, அந்த அளவுக்கு நல்லா இல்லை. நீங்கள் அதே மாதிரி லோ லைட்டில் எடுக்கும் போதுமே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா இல்லை. ஸோ அதனால் இந்த அல்ட்ரா வைட் ஆங்கிளுமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது, ஓகேவா இருக்குது. அண்ட் இப்போ நெக்ஸ்ட் இந்த மேக்ரோ லென்ஸு அண்ட் டெப்த் சென்சிங் லென்ஸு இதெல்லாம் சும்மா வேஸ்ட்டாக தான் இருக்குது. மேக்ரோ லென்ஸும் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், அந்த அளவுக்குலாம் இல்லை. அண்ட் டெப்த் சென்சிங் அது எதுக்கு இருக்குன்னு எனக்கு தெரியல. அண்ட் கேமரா பொறுத்த வரைக்கும் அவ்வளோதான். அண்ட் இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதில் வீடியோ ரெக்கார்டிங் அப்படின்னு வரும்போது 1080p 30 fps உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பட் 60 கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். நீங்கள் ஸ்டேபிளான வீடியோஸ் எல்லாமே எடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் இருந்தாலுமே 1080p 30 fps அப்படிங்கிறது ஒரு சின்ன மைனஸை நான் பார்க்குறேன். மற்றபடி இந்த செக்மெண்ட்டுக்கு அதுவுமே பெரிய மைனஸ் கிடையாது. பட் 60 கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருந்திருக்கும். அண்ட் இப்போ நெக்ஸ்ட் நம்ம அப்படியே ஃப்ரண்ட் கேமரா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதில் நம்மளுக்கு 13 மெகா பிக்சலுக்கான கேமரா கொடுத்துருக்காங்க பஞ்சோலுக்குள்ள. அண்ட் இந்த கேமராலேருந்து வரக்கூடிய இமேஜ் குவாலிட்டி நல்லா தான் இருக்குது, ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது. மெயினாக செல்ஃபிஸ் எல்லாமே நீங்கள் எடுக்கும்போது ரெட்மியில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கின் டோன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கும். அதனால் உங்களோட ஃபேஸ் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப பிரைட்டாக தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க, நல்லா தான் இருக்குது அஃப்கோர்ஸ். ஸோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபேஸ் பிரைட்டாக இருக்க தான் பிடிக்கும். ஸோ அந்த விதத்தில் ரெட்மி நல்லா பண்ணியிருக்காங்க. அன்கேஸ் இப்போ இது மட்டும் இல்லாமல் கேமராவில் சாஃப்ட்வேர் லெவலில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட்மியில் நம்மளுக்கு ப்ரோ மோட் இந்த ஃபோனுக்கு கொடுக்குறாங்க. ஒரு என்ட்ரி லெவல் ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னு கூட சொல்லலாம், ஒரு மிட் ரேஞ்சர் அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இந்த பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்மார்ட் ஃபோனில் உங்களுக்கு ப்ரோ மோட் கொடுத்துருக்காங்க. அந்த ப்ரோ மோடுக்குள்ள உங்களுக்கு ஹிஸ்டோகிராம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ள கொடுத்துருக்காங்க. ஸோ கேமராவுடைய அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஓகேவா இருக்குது, ரொம்ப ஆப்டிமைஸ்டாலாம் இல்லை. நீங்கள் ஃபோட்டோ எடுக்கும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி ஷேக்கியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது, அந்த அளவுக்கு இல்லை. பட் இருந்தாலும் இந்த செக்மெண்ட்டுக்கு ஓகே நல்லா இருக்குது அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஓவரால் கேமராவை பொறுத்த வரைக்கும் டீசெண்டாக இருக்குது, ஓகேவா இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். ரொம்ப சூப்பராக இருக்குன்னு கண்டிப்பாக என்னால் சொல்ல முடியாது. அண்ட் ஃப்ரண்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா 1080p 30 fps நீங்கள் வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியும், சொல்ல மறந்துட்டேன் ஆக்சுவலாக. ஸோ கைஸ் இப்போ நம்ம நெக்ஸ்ட் சாஃப்ட்வேர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா MIUI 13 கொடுத்துருக்காங்க இந்த ரெட்மி நோட் 11ல. இந்த 13 அப்படிங்கிறது உங்களுக்கு ஆண்ட்ராய்ட் 11 மேலே தான் ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஆண்ட்ராய்ட் 12 இது கண்டிப்பாக கிடையாது. கண்டிப்பாக நம்ம ரெட்மிட்டேருந்து ஒரு 3 இயர்ஸுக்கான அப்டேட் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ரெட்மி நோட் 11க்கெல்லாம் அவங்க அப்டேட் நிறையா கொடுப்பாங்க. ஸோ நம்பி நீங்கள் வாங்கலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் லெவலில் பிரச்சனை எதுவும் பெருசாக நான் எதுவும் ஃபேஸ் பண்ணல. ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா சரியாக ஒர்க் ஆகலை, ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடுது, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. மற்றபடி பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு சீரியஸான இஷ்யூ எதுவும் நம்மளுக்கு சாஃப்ட்வேர் லெவலில் கிடையாது. அண்ட் இது இல்லாமல் இந்த MIUI 13 யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. அந்த 90 Hz நம்மளால ஃபீல் பண்ண முடியுது அந்த MIUI 13ல, நல்லா இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ரெட்மி ஃபோனை நான் எடுத்து அன்பாக்ஸ் பண்ணுறேன். ஏன்னா லாஸ்ட் டைம் ரெட்மி நோட் 10 நம்ம ரிவ்யூ போட்டிருப்போம், அப்போ தான் நான் கடைசியாக ரெட்மி ஸ்மார்ட் ஃபோனை யூஸ் பண்ணி பார்த்துருந்தேன். அதுக்கப்புறமா Mi 11X வந்துச்சு, அது ஃப்ளாக்ஷிப் லெவல். அது ஸோ பட்ஜெட் செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெட்மி நோட் 10 தான் கடைசியாக யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த ரெட்மி நோட் 11 யூஸ் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் இங்கே மாறி இருக்குது, நிறைய விஷயங்கள் நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஆட்ஸ் பெருசாக MIல கொடுக்கறது இல்லை, அது ஒரு நல்ல விஷயம். ப்ளஸ் இன்பில்ட் அப்ளிகேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லை, இருக்கிற ஒரு சில அப்ளிகேஷனை நீங்கள் வேணும்னா அன்இன்ஸ்டால் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, நல்லா இருக்குது, ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். கண்டிப்பாக ரெட்மி இது மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டு வந்தாங்கன்னா நிறைய ஃபோன்ஸை விற்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் யூசர்ஸுமே ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அங்கே ஃபைனலி நம்மள்ட்ட இருக்கக்கூடிய வேரியன்ட். ஸோ இந்த வேரியன்ட் பார்த்தீங்கன்னா பேஸ் வேரியன்ட் 4+64GB. அதிசயமாக ரெட்மியில் பார்த்தீங்கன்னா 4+64GB வேரியன்ட் கிடைச்சதுக்கு நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் ரெட்மி நோட் 10ல பார்த்தீங்கன்னா கிடைக்கவே இல்லை 4+64GB. எல்லாருமே 128GB
ஜிபி தான் வாங்கணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணிட்டு தான் அந்த ஒரு வேரியண்ட்டே நம்மளுக்கு விட்டாங்க. பட் இந்த தடவை பார்த்தீங்கன்னா ரெட்மி நோட் 11ல உங்களுக்கு பேஸ் வேரியன்ட் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. பேஸ் வேரியன்ட் நம்மளுக்கு கிடைக்குது. நான் பார்த்தீங்கன்னா அமேசானில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். நீங்கள் இன் கேஸில் அமேசானில் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. அண்ட் கேஸ் இப்போ இந்த பேஸ் வேரியன்ட்டோட பிரைசிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 13,500 rupeesக்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ 13,500 rupees அப்படிங்கிறது இந்த ஸ்மார்ட் ஃபோனுக்கு ஒரு நல்ல ப்ரைஸ் தான். ஸோ இன் கேஸில் நீங்கள் அந்த பட்ஜெட்டில் ஃபோன் பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு 15,000 பட்ஜெட்டில் அல்லது ஒரு 10,000 பட்ஜெட்டில் பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் ப்ரைஸை இன்க்ரீஸ் பண்ணி 13,500க்கு ரெட்மி நோட் 11 வாங்கிக்கோங்க. ஏன்னா இதில் எக்கச்சக்க ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. மெயினாக டிஸ்பிளேல வேற லெவல் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இதுதான் நம்மளோட ரிவ்யூ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கங்க, பிடிக்கல அப்படின்னா தாராளமாக டிஸ்லைக் பண்ணிக்கலாம். நம்ம சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.